இல்லை இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டவன் ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, சுராஜில் 843 XM எடுத்து வந்திருக்கோம். வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்திங்க அப்படின்னாக்கா 2021. வண்டி ஏன்னா இருக்கிற இடம் லட்சுமி டிராக்டர்ஸில் வண்டி இருக்குது. வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் 2021. மொத்தமாக ஓடுன ஹவர்னு பார்த்தீங்கன்னா 357 மணி நேரம் ஓடி இருக்குது. மொத்தமாக ஓடுனது. வண்டியை பொறுத்த வரைக்கும் பவர் ஸ்டேரிங்கு. வண்டி இப்போ என்ன கண்டிஷன் இருக்கோ அதே கண்டிஷனில் வண்டியை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4,80,000 ரூபா சொல்கிறாங்க. 5-10 முன்ன பின்ன அனுசரித்து ஆகும். ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ கிரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸெல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வண்டி தேவைப்படுச்சுன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for the watching. Thank you.